ஆக்சுவலி நான் வந்து என்னோட ஹஸ்பண்ட்காக ஒன்று இது ஆர்டர் பண்ணியிருக்கேன் அமேசான்லேருந்து. ஸோ அதை நம்ம என்னென்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு ஆக்சுவலி அவருக்கு தெரியாது. ஆக்சுவலாக நான் கிஃப்ட் ரேப்பும் இது பண்ணியிருந்தேன், பட் வந்து அதை ஆக்சுவலாக பேக் பண்ணாமல் விட்டுட்டாங்க. இது வந்து iQOO மொபைல் ஃபோன் இப்போ தான் ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து லிமிட்டட் டீலில் கிடச்சிது. அதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 27,000 இஃப் யூ சி ஹியர். பட் நமக்கு வந்து ஆஃபரில் வந்து ஆல்மோஸ்ட் லைக் 18,000க்கு கிடச்சிருக்கு. இந்த மொபைல் ஃபோன் இஸ் லைக் சைபர் ப்ளூ. பிளாக் போடலான்னு நினச்சேன், பட் பிளாக் வந்து அவ்வளோ நல்லா இல்லை. ஸோ அதனால் ஐ தாட் லைக் வில் கோ ஃபார் சைபர் ப்ளூ. 8GB 256GB வந்து அடிஷ்னல் ஸ்டோரேஜ். ஸோ வில் ஓப்பன் திஸ். லெட்ஸ். ஆக்சுவலாக எனக்கே ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் அவரை ஓப்பன் பண்ண வைக்காமல் நானே ஓப்பன் பண்ணுறேன். ஸோ பிகாஸ் லைக் எனக்கு அன்பேக்கிங்னா ரொம்ப ரொம்ப இஷ்டம். ஆக்சுவலி இந்த பாக்ஸ் பார்த்தீங்க எல்லாமே வந்து நார்மலாக வந்து இப்படி ஓப்பன் பண்ணுற பாக்ஸ் வச்சுருப்பாங்க. சி லுக் அட் திஸ். இட் ஹாஸ் லைக் க்ராஸ் ஒன். இட் லுக்ஸ் லைக் வாட்சோட பாக்ஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. சி திஸ் ஒன். See if you see this one, like this is completely unique box. I think so இந்த மாதிரி மொபைலுக்கு பாக்ஸ் வந்து யூனிக்காக தந்திருக்கிறது வந்து iQOO மட்டும் தான். iQOOல தான் இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. செம்ம ட்ரெண்டிங்காக இருக்குது. நிறைய ரிவ்யூஸ்க்கு அப்புறம் தான் வந்து நான் இதுவே செலக்ட் பண்ணியிருக்கேன். பட் மொபைல் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் பார்க்குறதுக்கு எக்ஸைட்டடாக இருக்கேன். ஸோ லெட்ஸ் see what's inside. Ta-da! Oh, black and yellow. பாக்ஸே வந்து பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து எக்ஸ்டர்னல் கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஐ திங்க் ஸோ தே ஆல்சோ ஹாவ் லைக் சார்ஜர் கேபிள். ஓ, பயங்கர லாங் கேபிள் கொடுத்துருக்காங்க. see this. Oh my god. Okay, so charger and look at this. Look at this baby here. Wow. Actually this cyber blue. It also has like multiple color shade இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பிங்கோட ஷேட் வருது, வயலட்டோட ஷேட் வருது. ஸோ திஸ் இஸ் லைக் ஒன் நைஸ். கேமரா தான் இருக்கிறதுலே பயங்கர யூனிக். இந்த ஃபோனில் 2 முட்டைக்கண் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் இருக்குது. மேனுவலுக்குன்னு சொல்லி தனியாகவே வந்து அதுக்குன்னு சொல்லி கவர் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் வந்து சிம் ரிமூவ் பண்ணுற பின் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபோன் சார்ஜர், யூஎஸ்பி கேபிள் இருக்குது, ஃபோன் கேஸ் ஒன்று எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க, சிம் எஜெக்ட் பண்ணுற டூல் கொடுத்துருக்காங்க, வாரண்டி கார்டு இருக்குது, ஆஸ் வெல் அஸ் த ஸ்டார் கைட். இது வந்து யூசர் மேனுவல் ப்ளஸ் வாரண்டி கார்டு. ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஒரு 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 டிரான்ஸ்பரண்ட் வந்து ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. இட்ஸ் ஆல்மோஸ்ட் லைக் ஃப்ளெக்சிபிள், ஸோ வி கேன் யூஸ் இட். கேபிள் பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபாஸ்ட் சார்ஜர் கேபிள். விவோட ஃப்ளாஷ் சார்ஜர் தான் இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கேபிள் பார்த்தீங்கன்னா சி டைப் 55 watts சார்ஜர். இஃப் யூ see here it is almost mentioned like 55 watts. இது வந்து iQOO 5G. ஓகே, ஸ்டார்ட். ஸோ லுக் அட் திஸ். இது வந்து பேசிக் வால்பேப்பர் அதுலேயே இருக்குது. நமக்கு தீம் வேணும்னா டிஃபால்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ லுக் அட் திஸ். ஸோ அவங்களே வந்து இன்பில்ட் ஆப்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. ஃப்ரம் ஸ்னாப்சாட், அமேசான், நெட்ஃப்ளிக்ஸு, ஸ்பாட்டிஃபை, இது எல்லாமே வந்து டிஃபால்ட் ஆப்ஸு. தே ஆல்சோ ஹாவ் லைக் iQOO.com-ஓட ஸ்பெசிஃபிக் ஆப் இருக்குது. iQOO-ஓட மேனேஜர் ஆப் இருக்குது, iQOO Cloud இருக்குது. இஃப் யூ வாண்ட் யூ கேன் யூஸ் ஆல் தீஸ் திங்ஸ். ஓகே, கேமராவோட குவாலிட்டி பாருங்கள். ஸோ இட் லுக்ஸ் ஸோ குட். இவங்கக்கிட்ட வந்து வீடியோஸ் இருக்குது, போர்ட்ரைட் இருக்குது, நைட் இருக்குது. ஸோ நைட்டில் எடுக்கிறதுனா இஃப் யூ வாண்ட் யூ ஹாவ் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அண்ட் எவ்ரி திங். ஸோ கேமில் இன்ட்ரெஸ்டடாக இருக்க பீப்புள் வந்து கேம் மோட் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தட் லைக் யூ நோபடி வில் டிஸ்டர்ப் யூ. ஸோ நமக்கு வந்து கேம் அசிஸ்டண்ட் இருக்குது அதுலேயே. சி திஸ். காலோட நோட்டிஃபிகேஷன் மியூட் பண்ணணும், மியூட் பண்ணிக்கலாம் நம்ம. சி திஸ். நமக்கு ப்ராசஸர் octa-core, ரேமு, ஃபோன் ஸ்டோரேஜ் வந்து 256GB. நான் அப்படியே வந்து பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஆண்ட்ராய்டோட வெர்ஷன் வந்து 11 ஆல்ரெடி இருக்குது. ஸோ ஃபோன் இஸ் லைக் ஸோ குட். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இட் இஸ் லைக் ஸோ ஸ்லிம் அண்ட் தின். ஓகே,
Okay, you can go for it.